சவுதி அரேபியா நாட்டிலிருந்து கிடைக்கப்பெற்ற இன்றைய சில முக்கியமான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். இன்று பதிவு நாள் 30ஆம் திகதி 6ஆம் மாதம் 2020ஆம் ஆண்டு. சவுதி அரேபியாவில் கடந்த 24 மணி நேரத்தில் புதிதாக 3943 நபர்களுக்கு வைரஸ் தொற்று இனங்காணப்பட்டிருக்கின்றது. சிகிச்சை பலனின்றி இறந்தவர்களின் எண்ணிக்கை கடந்த 24 மணி நேரத்தில் 48 பேராக பதிவாகியிருக்கின்றது. வைரஸினால் பாதிப்படைந்த நபர்களின் மொத்த எண்ணிக்கை 1,86,436 பேராக பதிவாகியிருக்கின்றது. ஜெத்தா, ரியாத், தமாம் ஆகிய இடங்களிலிருந்து திருச்சிக்கு சட்டர் விமானம் ஜெத்தா தமிழ் சங்கம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. தேவை உடையவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இணையதள முகவரி தந்திருக்கின்றோம். அதில் சென்று பதிவு செய்து கொள்ளுங்கள். குறிப்பாக ஜெத்தாவிலிருந்து திருச்சிக்கு 9ஆம் திகதி ஜூலை மாதம் 9ஆம் திகதி, ரியாத்திலிருந்து திருச்சிக்கு ஜூலை மாதம் 10ஆம் திகதி, தமாமிலிருந்து திருச்சிக்கு ஜூலை மாதம் 11ஆம் திகதி சட்டர் ஃப்ளைட் இருக்கின்றது. லக்கேஜ் 25 கிலோ, கேன் லக்கேஜ் 7 கிலோ. விமான டிக்கெட்டின் நிலவரங்கள்: ஜெத்தாவிலிருந்து திருச்சிக்கு 1950 ரியால், ரியாத்திலிருந்து திருச்சிக்கு 1900 ரியால், தமாமிலிருந்து திருச்சிக்கு 1650 ரியால். சவுதி அரேபியாவின் ஹைதே மில்லாத் பேரவை சார்பாக சவுதி அரேபியாவிலிருந்து தமிழகத்துக்கு தனி விமானம் ஏற்பாடு. இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய தலைவர் பேராசிரியர் காதர் மொஹாதீன் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் பொதுச் செயலாளர் சட்டமன்றர் சங்கநாதம், கடியநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் முகமது அபூபக்கர் அவர்களின் ஆலோசனைப்படி இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கொறடா ராமநாதபுரம் தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி அவர்களின் பேர் உதவியுடன் சவுதி அரேபியாவிலிருந்து தாயகத்துக்கு அவசரமாக செல்ல தவிக்கின்ற நம் தமிழ் மக்களை அனுப்ப முனைப்புடன் செயல்பட்டு வருகின்றார்கள். ஜூலை மாதம் 15ஆம் திகதிக்குள் சட்டர் விமானம் ஒன்றினை ரியாத்திலிருந்து ஜெத்தாவிலிருந்தும் தமிழகத்துக்கு திருச்சிக்கும் இயக்க வேலைகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றது. ஆகவே விமான பயணம் தேவைப்படுவோரின் கருத்துக்களை அறிந்து அதற்கு ஏற்றவாறு விமான திகதிகளை துரிதப்படுத்த இருக்கின்றோம். ஆகவே இந்த விமான சேவையை தேவைப்படும் உறவுகள், தமிழ் உறவுகள் உடனடியாக அந்த இணையதள முகவரியில் சென்று உங்கள் விவரங்களை பூர்த்தி செய்து அனுப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இணையதள முகவரி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்ற. சவுதி அரேபியாவில் வைரஸ் காரணமாக சிகிச்சை பெற்று வந்த ஒரு இலங்கை நாட்டைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார் என்ற துயரமான செய்தியொன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. வைரஸ் காரணமாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். இவர் இலங்கை நாட்டைச் சேர்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மற்றவர்களின் பெயர்களில் மோசடி சிம் கார்டுகளுடன் 17 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். சவுதி அரேபியா சில்லறை விற்பனையாளர்கள் எரிவாயு நிலையங்கள் இப்போது மின்னணு கொடுப்பனவுகளை ஏற்க வேண்டும். சவுதி அரேபியாவில் உள்ள அனைத்து சில்லறை நடவடிக்கைகளும் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் திகதிக்குள் மின்னணு கொடுப்பனவுகளை வழங்க வேண்டும். சவுதியில் வீடியோ ஒன்று வைரலாகியதைத் தொடர்ந்து அவர்கள் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை துரித கதியில் மேற்கொண்டிருக்கின்றார்கள் சவுதி அரேபியா போலீசார். காரணம், சவுதி அரேபியா இளைஞர் யுவதிகள் மதுபான விடுதியொன்றில் ஆடும் காட்சிகள் சமூக வலைத்தளத்தில் வெளியானதைத் தொடர்ந்து அவர்களை கைது செய்ய நடவடிக்கைகளை துரிதப்படுத்தி இருக்கின்றார்கள். ஹஜ்ஜுக்கு சவுதி அரேபியா அனுமதி மறுப்பு எதிரொலி, யாத்திரைக்கு செலுத்திய பணம் திரும்பி வழங்கப்படும். இஸ்லாமியர்கள் மேற்கொள்ளும் ஹஜ் புனித பயணத்துக்காக சவுதி அரேபியாவுக்கு சென்று வர வைரஸ் அச்சுறுத்தல் காரணமாக இந்த ஆண்டு வெளிநாட்டவர்களுக்கு அனுமதி கிடையாது என்று சவுதி அரேபியா அரசு திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. சவுதி அரேபியா பொது மக்களின் பாதுகாப்பு நலன் கருதி சவுதி அரேபியா இந்த தடையை அறிவித்துள்ளது. குறைந்தது 20 லட்சம் பயணிகள் மக்கா மற்றும் மதீனாவுக்கு ஹஜ் யாத்திரை மேற்கொள்வார்கள். மத்திய கிழக்கு நாடுகளில் 20,000 இளைஞர்கள் வேலைகளை இழந்துள்ளனர் என்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் அறிக்கையில் கூறப்பட்டிருக்கின்றது. வைரஸ் தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மீறியதற்காக வர்த்தக அமைச்சின் குழுக்கள் 7081 நபர்கள் மற்றும் பல்வேறு மீறல்களுக்கு நிறுவனங்கள் மீது உடனடி அபராதம் விதித்திருக்கின்றார்கள்.
சவுதி அரேபியா நாட்டிலிருந்து கிடைக்கப்பட்ட இன்றைய சில முக்கியமான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொண்டோம். சவுதி அரேபியா பற்றிய உண்மை தகவல்கள் ஆதாரத்துடன் இருந்தால் எமக்கு அனுப்பி வைக்கும்படி மிகவும் பணிவுடன் கேட்டு நிற்கின்றோம். எமது வாட்ஸ்அப் இலக்கம் 91 78 12 88 21 57. நன்றி.